ரோஸ் ரிங் பேரகெட் இவ ஆம்பளை. ஓகே ஓகே ஆமா தாடி மாதிரி வரும் பாருங்க. ஆஹா இது நம்ம ஊர் பறவைகள். ஓகே ரோஸ் ரிங் பேரகெட். ரோஸ் ரிங் parakeets. ஓகே இது ரோஸ் ரிங் இருக்கும். இவங்க ஆம்பளை. ஓகே ரிங் இல்லாத இங்க இருக்கும் பாருங்க. ரிங் இல்லாத இருக்கும் பறவைகள். ஆஹா பாத்தீங்கன்னா அவ லேடி. மோஸ்ட்லி ஆனா எல்லாருக்குமே ரிங்ஸ் இருக்கிற மாதிரி. ஆமா ஆம்பளைங்க அதிகமா இருக்காங்க. ஆமா அவங்களுக்கு இல்ல. அவங்களுக்கு இல்ல. இவங்களுக்கும் இல்ல. இவங்க ரெண்டாவது இல்ல பாருங்க. ஆமா ஷவுட்டிங் பண்ணினே இருப்பாங்க, கத்தினே இருப்பாங்க. ஐ வாண்ட் ஃபுட். ஓ அவங்க போய் பேபிஸ். ஓகே இது பாக்குறது சின்ன பேட்ச் தான். இதுவே ஜனவரியில வந்தீங்கன்னா மோர் தென் 15,000 parrots. ஆமா இவங்க வந்து இந்த மரங்கள் பச்சைல இந்த வெயிட்டிங் ரோப் இவங்களுக்கு. ஓகே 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 இங்க இடம் இருக்குதான்னு பாப்பாங்க. இந்த பிளேஸ் இஸ் அவைலபிளான்னு பாப்பாங்க. அங்க மேல இருந்து பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் இங்க கக்கா பண்ணி வைப்பாங்க. ஓகே அது ரிசர்வேஷன். ஓகே இந்த டாக்ஸ்லாம் அவங்களோட டெரிட்டரி ஆமா இங்க நான் வருவேன், யாரும் இங்க உட்கார கூடாது. ஓகே அந்த அளவு சென்சிட்டிவான பேர்ட்ஸ். இவங்கல 400 வகைகள் இருக்கிறாங்க இந்த parrot. ஓகே ஆமா இவங்க லைஃப் ஸ்பேன் போய் 20 to 25 இயர்ஸ்.